welcome back to my channel. நீங்க தான் என்னோட சேனலுக்கு first time வரீங்கனா thanks for dropping by and என்னோட பேரு அனுவார் கிருஷ்ணன் and welcome to Vlogmas day 4. So இன்னைக்கு Vlogmas வீடியோல நான் உங்களுக்காக என்ன பண்ணி காட்ட போறேன்னா ரொம்பவே சிம்பிளான ஒரு snack/dessert ஐட்டம் தான் பண்ண போறேன். இந்த டெசர்ட் வந்து பார்க்கிறதுக்கு பைன் கோன் மாதிரி இருக்கனால நான் இதுக்கு வந்து edible pine cone அப்படினு ஒரு ரொம்ப மொக்கையான பேரே வச்சிட்டேன். பட் பேர் மொக்கையா இருந்தாலும் சாப்பிடுறதுக்கு ரொம்பவே டேஸ்டா இருக்கும். அதுதான் நமக்கு முக்கியம். இதை ஏன் நான் ஒரு சிம்பிள் ரெசிபி அப்படின்னு சொல்றேன்னா இந்த பர்టిక్యులர் டிஷ் செய்யறதுக்கு உங்களுக்கு மேக்ஸிமம் 5 minutes தான் ஆகும். அண்ட் அதை விட முக்கியமான விஷயம் இதுல குக்கிங் எதுவுமே பண்ண தேவையில்ல. ஸோ இந்த எடிபிள் பைன் கோன் செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் அண்ட் அதை எப்படி செய்யணும்னு பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம இப்போ வீடியோக்குள்ள போலாம். இந்த எடிபிள் பைன் கோன் செய்யறதுக்கு தேவையான மெயின் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓரியோ பிஸ்கெட்ஸ். அண்ட் நீங்கள் ஓரியோ பிஸ்கெட்ஸ் தான் யூஸ் பண்ணணும்னு எதுவும் கிடையாது. டார்க் ப்ரௌன் கலரில் இருக்கிற எந்த பிஸ்கெட், ஃபார் எக்ஸாம்பிள் போர்பன் ஆகட்டும் இல்லைனா ஹைட் அண்ட் சீக் ஆகட்டும், எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு தேவையான செகண்ட் இன்க்ரீடியன்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா பீனட் பட்டர். ஆனால் பீனட் பட்டரில் கிரன்ச்சி வெர்ஷன் இருக்கும்ல, அது யூஸ் பண்ணக்கூடாது. இது வந்து க்ரீமி வெர்ஷன். இதுதான் வந்து உங்களுக்கு மோஸ்ட் கம்ஃபர்டபுளாக இருக்கும். மூணாவது இன்க்ரீடியன்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் க்ரீம். நான் என்னோட இந்த ரெசிபிக்காக அமுலோட இந்த ஃப்ரெஷ் க்ரீம் எடுத்திருக்கேன். அண்ட் இந்த பைன் கோன் செய்யறதுக்கு தேவையான லாஸ்ட் அண்ட் ஃபைனல் இன்க்ரீடியன்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா சாக்கோஸ். நீங்கள் வந்து கார்ன்ஃப்ளெக்ஸ் யூஸ் பண்ணியும் செய்யலாம். பட் கார்ன்ஃப்ளெக்ஸில் செஞ்சால் பார்க்குறதுக்கு இந்த அளவுக்கு ப்ளீஸிங்காக இருக்காது. ஸோ ஸ்டெப் நம்பர் 1 என்னன்னா நம்ம வந்து ஓரியோ பிஸ்கெட்ஸை வந்து பவுடர் பண்ணணும். நான் வந்து ஃபார் த சேக் ஆஃப் வீடியோனால தான் இந்த ரெசிபி பண்ணுறதுனால நான் வெறும் ஒரு பைன் கோன் மட்டும் தான் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கான மெஷர்மெண்ட்ஸ் தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்கிட்ட ஒரு பெரிய போல் இருக்குது. இந்த போலில் நான் 4 ஓரியோ பிஸ்கெட்ஸை வந்து நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பவுடர்னால் ரொம்ப பண்ண தேவையில்ல. ஒரு மிக்சியில் போட்டுட்டு நீங்கள் ஒரு 5 seconds கிரைண்ட் பண்ணாலே போதும். நம்ம எதிர்பார்க்குற டெக்ஸ்சருக்கு வந்து ஓரியோ பிஸ்கெட்ஸ் வந்து பவுடர் ஆகிடும். ஸோ ஸ்டெப் நம்பர் 2, நம்ம இந்த ஓரியோ கூட ஒரு பெரிய டாலப் ஆஃப் பீனட் பட்டர் வந்து ஆட் பண்ண போகிறோம். ஸ்டெப் நம்பர் 2 நம்ம இந்த ஓரியோ பவுடரோட நம்ம வச்சிருக்க பீனட் பட்டர் வந்து ஆட் பண்ண போகிறோம். அப்ராக்சிமேட்டாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் பீனட் பட்டர் ஆட் பண்ணுறேன். இன்கேஸ் உங்களுக்கு பீனட் பட்டரோட டேஸ்ட் பிடிக்காதுன்னா நீங்கள் வேறு ஏதாச்சும் நட் பட்டர் கூட ஆட் பண்ணிக்கலாம். க்ரீம் ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த பீனட் பட்டர் ஓரியோ மிக்சரை வந்து நம்ம நல்லா இன்கார்பரேட் பண்ண போகிறோம். ஓரளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இது கூட நம்ம வந்து கொஞ்சமாக க்ரீம் ஆட் பண்ண போகிறோம். எடுத்த உடனேவே வந்து நிறையா க்ரீம் ஒரு நிறையா பீனட் பட்டர் வந்து போட்டுறாதீங்க. ஃபர்ஸ்ட் 2 டேபிள் ஸ்பூன் பீனட் பட்டர் மட்டும் போட்டு கொஞ்சமாக க்ரீம் போட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். ஒரு மாதிரி சப்பாத்தி மாவோட கன்சிஸ்டன்சி அளவுக்கு வரணும். இன்கேஸ் ரொம்ப கட்டியாக இருந்துச்சுன்னா அப்போ வந்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா க்ரீம் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் முதல்ல எக்ஸ்ட்ரா க்ரீம் ஆட் பண்ணிட்டா மிக்சர் வந்து ரொம்ப ரன்னி ஆகிடும். அப்புறமேட்டு நம்மளால ஷேப் வந்து பிடிக்க முடியாது. ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் க்ளீன் ஹேண்ட்ஸில் நல்லா சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசையணும். பிசைஞ்சதுக்கப்புறம் இதோட எக்ஸாக்ட் கன்சிஸ்டன்சி எப்படி இருக்கணும்னா நம்மளால வந்து இப்படி வந்து டிஃப்ரெண்ட் ஷேப்ஸ்க்கு வந்து இதை பிடிக்க முடிகிற மாதிரி இருக்கணும். ஸோ நம்ம வந்து இப்போ பைன் கோன் பண்ண போகிறதுனால நமக்கு வந்து ஒரு மாதிரி இன்வெர்டட் கோன் ஷேப்பில் ஒரு ஸ்ட்ரக்சர் வேணும். ஸோ இன்வெர்டட் கோன் பண்ண போகிறதுனால நமக்கு ஒரு மாதிரி ஃப்ளாட் பேஸ் வேணும். அதுக்காக நான் ஃபர்ஸ்ட் வந்து என்னோட பேஸை லைட்டாக எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு ஃப்ளாட்டன் பண்ணிவிட்டு மேலே மிச்சம் இருக்க மாவில் கையால் இப்படி ஒரு கோன் ஸ்ட்ரக்சர் கொடுக்குறேன். நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு ஒரு இன்வெர்டட் கோன் ஸ்ட்ரக்சர் எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஃபைனல் ஸ்டெப்பாக நம்ம வந்து இதில் வந்து சாக்கோஸ் பிளேஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு சாக்கோஸாக எடுத்துகிட்டு நம்ம வந்து இதுக்குள்ளே அழகாக இன்சர்ட் பண்ண போகிறோம். அது போய் அழகாக உட்காந்துரும். இந்த மாதிரி ஒரு ஹாஃப் சாக்கோஸ் வந்து உள்ளே போகிற மாதிரி நீங்கள் வந்து அழகாக பார்த்து இன்சர்ட் பண்ணணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு ரோ ஃபுல்லாக இன்சர்ட் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ அடுத்ததாக நம்ம வந்து இன்னொரு ரோ க்ரியேட் பண்ண போகிறோம். இந்த 2 சாக்கோஸ்க்கும் இருக்கிற நடு ஸ்பேஸில் நம்ம சாக்கோஸ் பிளான் பண்ணி இன்னொரு ரோ க்ரியேட் பண்ண போகிறோம். இப்போது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அது ஒரு மாதிரி அழகாக ஷேப் எடுக்க ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. இந்த மாதிரி டாப் வரைக்கும் ரோவாக நம்ம வந்து சாக்கோஸ் ஒட்ட போகிறோம்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் என்னோட சாக்கோஸ் ஃபுல்லாகவே அரேஞ்ச் பண்ணி முடிச்சிட்டேன். பார்க்குறதுக்கே வந்து செம்ம ப்ரிட்டியாக இருக்குது. இது எனக்கு சாப்பிடணும்னு கூட தோண மாட்டேங்குது. ஸோ இந்த டிஷ்ஷை வந்து நீங்கள் இன்னும் சாக்லேட்டே ஆக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து நம்ம மாவு பெசஜோல அப்போ வந்து உங்களுக்கு ஃபேவரட்டான மெல்டட் சாக்லேட்டையும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் ஆல்சோ இன்கேஸ் இதை வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் கிறிஸ்மஸ் பார்ட்டியில் கெஸ்ட்ஸ்க்கெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு நினச்சா சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி இதுக்கு மேலே கொஞ்சமாக ஐசிங் சுகர் டஸ்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரியும் அழகாகவும் சர்வ் பண்ணலாம். அது வந்து பைன் கோன் மேலே அப்படியே ஸ்னோ படிஞ்ச மாதிரி ஒரு எஃபெக்ட் கொடுக்கும். ஸோ தட் இஸ் இட் ஃபார் டுடேஸ் வீடியோ கைஸ். இந்த சிம்பிளான ரெசிபி உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புறேன். அண்ட் கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. அண்ட் முக்கியமாக என்னோட சேனலுக்கு நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் நாளைக்கே இன்னொரு வீடியோவோட மறுபடியும் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.